இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 1000 ரூபாய்க்கு பட்ஜெட் ட்ரூ வயர்லெஸ் ஹெட்செட் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, கண்டிப்பா நீங்க இந்த ஒரு போல்ட் ஏர்பேஸ் Y1 நீங்க ட்ரை பண்ணலாம். ஏன்னா இதுல வெறும் 1000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நிறைய ப்ராடக்ட்ஸோட அன்பாக்சிங் அண்ட் டெக் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ரெகுலரா நம்ம சேனல்ல போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீடியோ பாருங்க. ஸோ இது டாப்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு 15 மந்த் வந்து வாரண்டிக்கு இங்க கார்டு கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் நீங்க இது போட் ஆப்ல லாகின் பண்ணா போதும், இந்த ட்ரூ வயர்லெஸ்க்கு பார்த்தீங்கன்னா 15 மாசம் உங்களுக்கு வாரண்டி கொடுப்பாங்க. ஸோ ஏதாச்சும் ப்ராப்ளம்னா நீங்க வாரண்டி ஈஸியா கிளைம் பண்ணிக்க முடியும். அண்ட் யூசர் மேனுவல்ல என்னென்ன டைப்ல நம்ம இதை சார்ஜ் பண்ணலாம் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. இதுல வெறும் 5 வாட் சார்ஜர் மட்டும் யூஸ் பண்ணுங்க. வேற எக்ஸ்ட்ரா நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க மொபைலுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க ஹை வோல்டேஜ் சார்ஜர் நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஹீட் ஆகும். அண்ட் இதை பொறுத்த வரைக்கும் டைப் சி கேபிள் அண்ட் 2 எக்ஸ்ட்ரா இயர்பட் செட் கொடுத்துருக்காங்க. ஸோ சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்க முடியும். நம்ம வாங்கியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர், பிளாக் கலரில் இன்னும் அவைலபிளாக இருக்குது. பட் ஒயிட் தான் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது, அதனால நான் இதை வாங்கியிருந்தேன். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இதை நான் வாங்கி ஒரு 2 வீக்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இது வரைக்கும் எந்த ஒரு ப்ராப்ளமுமே இல்லை. ஸோ இது பாக்ஸே பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாக இருக்குது. ஈஸியாக நம்ம பாக்கெட்லலாம் போட்டுட்டு போகும்போது கண்டிப்பாக இது ஒரு பெரிய பொருள் மாதிரி நமக்கு தெரியாது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த ஏர்பட்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு காதுக்குள்ளே இருக்கிறதே சம்டைம்ஸ் நம்மளால நோட்டீஸ் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வெயிட்லெஸ்ஸாக கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பாக்ஸில் நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இன்பில்டாக மைக் இருக்குது. அண்ட் ப்ளூடூத் வெர்ஷன் பார்த்தீங்கன்னா 5.1 கொடுத்துருக்காங்க. இதில் பேட்டரி லைஃப் 40 ஹவர்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு சிங்கிள் சார்ஜில் நீங்கள் 40 மணி நேரம் கண்டினியூஸாக யூஸ் பண்ணிக்க முடியும். அண்ட் இந்த ஏர்படோட டைம் பார்த்தீங்கன்னா 10 ஹவர்ஸ் வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் 1 டே சார்ஜ் போட்டோன்னா எனக்கு 1 வீக் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது கண்டினியூஸாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 சைடுமே டச் கண்ட்ரோல் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் டச் பண்ணியும் பாஸ் பண்ணிக்க முடியும். அண்ட் சாங் சேஞ்ச் பண்ணோன்னாலும் நீங்கள் டபுள் டேப் பண்ணால் போதும், நெக்ஸ்ட்டு மியூசிக்கை நீங்கள் ஈஸியாக சூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஒரு சில ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா என்னால் இதில் சொல்ல முடியல, அதனால தான் இந்த இமேஜஸை நான் ஸ்லைட் ஷோ காமிச்சிருக்கேன். அண்ட் இந்த ஒரு ப்ராடக்ட்டை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணோன்னா அதோட லிங்க்கும் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரேட் பார்த்தீங்கன்னா அப்பப்போ சேஞ்ச் ஆகிட்டே தான் இருக்குது. நான் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா 999, இப்போது 1499க்கு இருக்குது. ஸோ நீங்கள் பெஸ்ட்டாக எந்த ஆஃபரில் கொடுக்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு போல்ட் ஆடியோ வயர்லெஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இதில் நோட்டீஸ் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு மேட் இன் இந்தியா ப்ராடக்ட். நான் வாங்கினது வெறும் 999 மட்டும்தான் வாங்கியிருந்தேன். ஸோ நீங்கள் ஆஃபரை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ரெகுலராக நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.